உலகம் முழுவதும் புத்தாண்டை எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருந்த நேரத்தில் ஜப்பானில் அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் நடந்திருக்கு. ஜப்பானில் 1.5 மணி நேரத்துக்குள்ள 21 முறை நிலநடுக்கங்கள் உணரப்பட்டிருக்கு. அதுவும் 4 ரிக்டர் அளவுகோலுக்கு மேலே உணரப்பட்டிருக்கு. அதிகபட்சமாக 7.5 ரிக்டர் அளவுகோலில் நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கு. இதனால் சுனாமி அலைகளுக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. 1.5 மீட்டர் அளவிலான சுனாமி அலைகள் அணுமின் நிலையத்தை தாக்கியிருக்கு. இதனால் அணுக்கசிவு எதுவும் ஏற்படலைன்னு சொல்லியிருக்காங்க. ஜப்பான் மற்றும் சீனா அப்படிங்கிற 2 நாடுகள் அடிக்கடி நிலநடுக்கம் மற்றும் சுனாமினால் பாதிக்கப்படுறங்காட்டி அங்கே இருக்க வீடுகள் அதுக்கேற்ற மாதிரி கட்டமைக்கப்பட்டிருக்கு. இதனால் அதிக அளவிலான பாதிப்புகள் இல்லை. இதை தொடர்ந்து இன்னைக்கு ஜப்பானில் ஹனேடா விமான நிலையத்தில் பயணிகள் விமானம் கடலோர காவல்படை விமானத்து மேலே மோதி இருக்கு. இதனால் கடலோர காவல்படை விமானத்தில் இருந்த 5 நபர்கள் உயிரிழந்திருக்காங்க. பயணிகள் விமானத்தில் இருந்த பயணிகள் நல்லபடியாக மீட்கப்பட்டிருக்காங்க. நாமளும் அங்கே இருக்க மக்களுக்காக கடவுள்கிட்ட வேண்டிப்போம். நன்றி.